பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை இந்த தினமும் நற்செய்தி டெய்லி குட் நியூஸ் மினிஸ்ட்ரி என்ற ஊழியத்தின் மூலமாக உங்களை அனுதினமும் இந்த வீடியோ மூலம் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு தேவ ஜனங்களே, நான் சேனைகளுடைய கர்த்தரின் தூதனாகிய நான் உங்களுக்கு இன்று சொல்ல போகிற வார்த்தை என்றால் உங்களுக்கு விடுதலை உண்டாகும். ஆம், இன்றைய நாட்களில் எல்லோரும் ஒரு பயந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு தொற்று நோய் உலகம் எங்கும் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. உலக மக்கள் அனைவரும் ஒரு பயத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவ ஜனங்களாகிய நீங்கள் இதற்கு பயப்படணும்னு அவசியமே இல்லை. தேவனுடைய பிள்ளைகள் இதற்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. தேவனுடைய பிள்ளைகள் மட்டும் இல்லை, தேவனை அறியாத ஜனங்கள் இதுக்கு பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏனென்றால் இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்ற வார்த்தையின்படி எல்லா ஜனத்துக்கும் தேவன், அவர் எல்லா ஜனத்துக்கும் கர்த்தர், எல்லா ஜனத்துக்கும் மகாராஜா. அன்பு தேவ ஜனங்களே, இன்றைய நாட்களில் அரசாங்கம் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் 21 நாட்களும் வீட்டினுள்ளே இருந்து எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தேவனுக்கு பிரியமானவர்களே, தேவன் உங்களை ஒரு தூப கலசமாக பயன்படுத்துகிறார். இன்றைய நாட்களில் தேசங்களுக்காக தேவ சமூகத்தில் அமர்ந்து அழுது கண்ணீரோடு உபவாசித்து ஜெபம் செய்யுங்கள். தேசத்தில், இந்த உலகத்தில் இந்த கொள்ளை நோய் முற்றிலுமாக அழிந்து போக வேண்டும். எப்படி எகிப்து தேசத்திலே இஸ்ரேல் ஜனங்கள் அடிமையாக இருந்த பொழுது தேவன் அவர்களை காப்பாற்றினாரோ, அந்த பகுதியை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். யாத்ராகமம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதன் மேல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதல் பேராய் இருக்கவர்களை எல்லாம் மதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். ஆம் தேவ ஜனங்களே, எகிப்து தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது தேவனை அறிந்த ஜனங்கள் அடிமையாக வாழ்ந்த பொழுது எகிப்து தேசத்தில் உள்ள பார்வோன் ஜனங்களை தேவன் அதம் பண்ண தீர்மானம் பண்ணினார். அந்த தீர்மானத்தில் ஒரு வாதை நோயை உண்டு பண்ணினார். அந்த வாதை நோய்க்கு தம்முடைய ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு அவர்களை வீட்டுக்குள்ளே இருக்க சொன்னார். அதே அதிகாரத்தில் 22ஆம் வசனத்தை வாசிப்பானால், உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம். இன்றைய நாட்களில் எப்படி ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதே சட்டம் ஆதி காலத்திலே சொல்லப்பட்டிருந்தது. தேவனாகிய கர்த்தர் அந்த வாதையை வரப்படும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று சொன்னார். அதே போல இன்றைய நாட்களில் நீங்கள் நம்முடைய சட்ட திட்டத்துக்கு கீழ்ப்படிந்து வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். உங்களுடைய வேலைகளை வீட்டுக்குள்ளே இருந்தே பார்க்கலாம். உங்களுடைய அத்தியாவசியமான தேவைகளுக்காக நீங்கள் யோசித்து பதற வேண்டாம். எல்லாவற்றையும் தேவன் நேர்த்தியாய் பார்த்து கொள்வார். நாம் அனுதினமும் ஒரு வார்த்தை கேட்கிறோம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். அன்பு தேவ ஜனங்களே, இன்றைய தினத்தில் தேவன் உங்களிடத்தில் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால்,
சங்கீதம் 130:7. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அதாவது இரக்கமும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு, அதாவது ஒரு விடுதலை உண்டு. ஆம் தேவஜனங்களே, இன்றைய நாட்களில் தேவன் உங்கள் மேல் ஒரு இரக்கம் பாராட்டுகிறார், ஒரு விடுதலையை கட்டளையிடுகிறார். இந்த கொள்ளை நோயிலிருந்து ஒரு விடுதலை வரப்போகிறது. அன்பு தேவஜனங்களே, ஏப்ரல் 14க்குள்ளதாகவே இந்த விடுதலையை தேவன் கட்டளையிடுவார். சேனைகளுடைய கர்த்தரின் தூதனாகிய நான் சொல்லுகிறேன், ஒரு விடுதலையை தேவன் கட்டளையிடுவார். இந்த அற்புதத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். இதற்கு தேவையான மருந்துகள் எல்லாவற்றையும் தேவன் ஞானமானவர்களுக்கு தந்து அதை வெளிப்படுத்துவார். அன்பு தேவ ஜனங்களே, கர்த்தரிடத்தில் உங்களுக்கு விடுதலை உண்டு. இந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு 3 காரியங்களை மட்டும் பார்க்கலாம். லூக்கா 18:42. ஒரு பார்வையற்ற மனிதன் தேவன் தம் வழியாய் கடந்து போகிறதை உணர்ந்து, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கதறுகிறான். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய சீசர்கள் அவனை அதட்டினார்கள். ஆனாலும் அந்த பார்வையற்றவன் தேவனுடைய தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று மிகவும் சத்தமாய் கூப்பிட்டான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது அவன், நான் பார்வையடைய வேண்டும் என்றான். அப்பொழுது, உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கிடவது என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். அந்த வார்த்தையின்படியே அவன் பார்வையடைந்தான். அவன் கூப்பிடுதலிலும் ஒரு வல்லமை விடுதலை இருந்தது, அவனுடைய விசுவாசத்திலும் ஒரு விடுதலை இருந்தது. அன்பு தேவஜனங்களே, இன்றைய நாட்களில் உங்களுக்கு விடுதலை வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வையுங்கள். முதலாவதாக நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள இயேசு கிறிஸ்து குணமாக்குவார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து குணமாக்குவார் என்பதை விசுவாசிப்பீர்களானால் முழுமையான விடுதலை பெற்றுக்கொள்வீர்கள். 100க்கு அதிபதியே, வேதத்தை வாஸ்து பார்ப்பீர்களானால் 100க்கு அதிபதியே அவன் சொல்லுவான், ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை மாற்றம் சொல்லும் என்று சொல்லுவான். ஏனென்றால் அவருடைய வார்த்தையில் வல்லமை உண்டு. நீர் ஒரு வார்த்தை மாற்றம் சொல்லும், அப்பொழுது என் வீட்டுக்காரன் பிழைப்பான் என்று சொல்லுகிறான். ஆம் தேவஜனங்களே, தேவனுடைய வார்த்தையில் விசேஷித்த வல்லமை உண்டு. ஆம் தேவஜனங்களே, இதை விசுவாசிப்பீர்களானால் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விடுதலை உண்டு. இரண்டாவதாக 1 சாமுவேல் 1:17 ஏலி அன்னாள் ஜெபித்திருக்கை கண்டு அவள் குடித்திருக்கிறாள் என்று நினைப்பான். ஆனால் அன்னாலோ தன்னுடைய வேதனையை, தன்னுடைய மனதில் இருக்கிற பாரத்தை தேவனிடத்தில் கொட்டி தீர்த்தாள். அப்பொழுது ஏலி அதை விசாரித்த பொழுது ஏலி சொல்வார், நீ சமாதானத்துடன் போ, விண்ணப்பம் கேட்கப்பட்டது. ஆம் தேவஜனங்களே, இன்றைய நாட்களில் நீ சமாதானத்துடன் இருங்கள், உங்களுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டது. அந்த வார்த்தையை அன்னாள் கேட்ட பொழுது அவள் போஜனம் செய்தால் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று வேதத்திலே எழுதியிருக்கிறது. ஆம் தேவஜனங்களே, நீங்கள் ஜெபித்து விட்டு மிகவும் அந்த காரியத்தை குறித்து யோசிக்க வேண்டாம். ஏனெனில் அந்த காரியங்களை தேவன் நிறைவேற்றுவார். அன்பு தேவஜனங்களே, நீங்கள் தேவனிடத்தில் முழுமையாக விசுவாசம் வைக்கின்ற பொழுது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவனிடத்தில் விண்ணப்பம் செய்த பின்பு துக்கமுகமாய் இருக்கக்கூடாது. முதலாவதாக விடுதலை பெறுவதற்கு இயேசு கிறிஸ்து குணமாக்குவார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவதாக இயேசுவினிடத்தில் விண்ணப்பம் செய்த பின்பு துக்கமுகமாய் இருக்கக்கூடாது. அது எப்படி என்று நீங்கள் கேட்பீர்கள்.
சேனைகளுடைய கர்த்தரின் தூதனாகிய நான் சொல்லுகிறேன், உங்களுடைய விண்ணப்பத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுளே. ஆம் தேவ ஜனங்களே. மூன்றாவதாக சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிக்கிறேன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆம் தேவ ஜனங்களே. மூன்றாவதாக எல்லா தேவைகளுக்கும் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். வேலை இல்லாத இந்த நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். தேவனை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை போஷிப்பார், அவர் உங்களை வழி நடத்துவார், உங்களுடைய பணக்காரியத்தை அவர் சந்திப்பார், உங்களுடைய கடனிலிருந்து ஒரு நிச்சயம் ஒரு விடுதலை தருவார், உங்களுடைய விண்ணப்பத்திற்கு அவர் பதில் தர போதுமானவராக இருக்கிறார். அன்பு தேவ ஜனங்களே, இன்றைய தினத்தில் சேனைகளுடைய கர்த்தரின் தூதனாகி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு நிச்சயமாகவே விடுதலை உண்டு. உங்கள் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் கேட்ட சத்தியத்தின்படி நிச்சயமாகவே விடுதலை உண்டு. ஆம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம், அறிக்கை செய்கிறோம். சத்தியத்தை அறிவிகள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி உம்முடைய வார்த்தையை அறிந்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தை எங்களை விடுதலையாகட்டும். இந்த பூமியில் இருக்கிற எல்லா விதமான கொள்ளை நோய்களையும் நீர் நிர்மூலமாக்க முடியாது ஜெபிக்கிறோம். பரத்தில் இந்த ஒத்தாசை அனுப்புங்க, வழி நடத்துங்க. தொடர்ந்து ஒவ்வொருவரையும் பேர்பெறாக ஆசிரியங்க. இயேசு மூலம் ஜெபிக்க எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென்.